நான் யோகிராஜ் நாகேந்திரன் பேசுறேன். நீங்களும் உங்கள் குடும்ப நபர்களும் ஆரோக்கியமாய் வாழ்க வளமுடன். இதற்கு முந்தைய பதிவுகளில் நாம பிராணசக்தி மூலமாகவும் முத்ரா மூலமாகவும் அக்குப்ரெஷர் மூலமாகவும் ஆசனங்கள் மூலமாகவும் நமது ஆரோக்கியத்தை எப்படி மேம்படுத்தலாம் அப்படிங்கறத பார்த்தோம். இப்போ புதுசா நாம ஆரோக்கிய டிப்ஸ், தினமும் ஒரு டிப்ஸ் கொடுக்கலாம் அப்படிங்கறதுக்காக ஆரம்பிச்சிருக்கோம். இதை பார்த்து நீங்களும் பயனடையணும். பயனடைந்ததை பிறருக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போறது சளி இருமல். சளி இருமல் ஏன் வருது, அதை எப்படி நமக்கு நாமே சரி பண்ணலாம் அப்படிங்கறத பார்ப்போம். அதாவது நாம தண்ணி அவசரமா குடிக்கிறதுனாலயோ, குளிர்பானங்கள் குடிக்கிறதுனாலயோ, இல்ல சிலருக்கு குளிச்ச உடனே சளி பிடிச்சுக்கும், அது சேராது. சிலருக்கு ஏசி ரூம் சேராது. இது மாதிரியான ஒவ்வாமைகள்னால நமக்கு சளி தொந்தரவு வருது. சளி வந்துருச்சு அப்படின்னா அது ஒரு நோய் கிருமி, பிறர் மூலமாகவும் தொற்று கிருமிகளா பரவுது. அப்படி பரவுறத நாம எளிமையா எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கறத பார்ப்போம். அது உங்களுக்கு சளி கிருமி வந்துருச்சு அப்படின்னாவே அதை வெளியேற்ற முயற்சிக்கும். அதனால இருமல் வரும். இருமல் மூலமா அந்த கிருமியை வெளியேற்ற முயற்சிக்கும். அப்படியும் சரி ஆகல அப்படிங்கும்போது நாம என்ன பண்ணலாம், அது அக்குப்ரெஷர் பாயிண்ட்ல லங்ஸ் 1, இந்த பெருவிரலோட நகத்துக்கு கொஞ்சம் மேல ஒரு பாயிண்ட் இருக்குது, LU11 சொல்லுவோம். இந்த பாயிண்ட் நகம் ஜாயின் ஆகுது இல்லைங்களா, இதுல இருந்து கொஞ்சம் மேல இந்த பாயிண்ட ஸ்டிமுலேட் பண்ணணும் 21 டைம்ஸ் கிளாக் வைஸ், 21 டைம்ஸ் ஆன்டி கிளாக் வைஸ், தென் பிரஸ் ரிலீஸ், இது 21 டைம்ஸ் இதே மாதிரி பண்ணணும். பிளஸ் இந்த 1 2 தேர்ட் ஃபோல்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த எலும்புல சென்டர் பாயிண்ட் இதுவும் அதே மாதிரி ஸ்டிமுலேட் பண்ணி விடணும். இது 2 பாயிண்ட் ஸ்டிமுலேட் பண்ணி விட்டீங்கன்னாக்க உங்களுக்கு இருமலும் சளியும் சரியாயிரும். இந்த சளி இருமலை முத்திரை மூலமா நாம எப்படி சரி பண்ணலாம் பார்ப்போம். லெப்ட் ஹேண்ட் கட்டை விரல் தம்பு, ரைட் ஹேண்ட் கட்டை விரலாலையும் ஆள்காட்டி விரலாலையும் பிடிச்சுக்கணும். மற்ற விரல்களை இப்படி கோர்த்துக்கணும். இதுக்கு பேரு லிங்க முத்திரை. இந்த லிங்க முத்திரையை சளி இருமல் இருந்தா மட்டும்தான் செய்யணும். காய்ச்சல் இருந்தா இதை செய்யக்கூடாது. இதை வச்சு ஒரு நாளைக்கு 15 மினிட்ஸ் அது மாதிரி 45 மினிட்ஸ் நீங்க வச்சுக்கலாம். விரைவில் உங்களுக்கு சளி இருமல் சரியாகும். இப்போ ஹோம் ரெமெடி என்னன்னு பாத்தீங்க. இப்போ சின்ன குழந்தைங்க அதெல்லாம் இது மாதிரி பண்ண முடியாது. பெரியவங்களாலும் சரி குழந்தைங்களாலும் சரி சளி இருமல் சீக்கிரம் கிளியர் ஆகணும் அப்படின்னாக்க உங்களுக்கு தண்ணி சூடு பண்ணிட்டு அதுல கல்லுப்பு போட்டுருங்க, ஒரு சிட்டிகை மஞ்சப்பொடி போட்டுருங்க, ஒரு வெத்தலையை கட் பண்ணி போட்டுருங்க. இதை சூடு பண்ணி அந்த தண்ணி இருத்து குடிச்சிங்க அப்படின்னாக்க நுரையீரலில் உள்ள சளி எல்லாம் வெளியேறும். இதை செய்து நீங்கள் அனைவரும் ஆரோக்கியம் பெற்று வாழ்க வளமுடன். நன்றி.